ஓம் சைராம் ஜெய் சைராம் என் அன்பின் பிரியம்மே நீ இளந்தவைகளை நான் உனக்கு மீண்டும் தரப்போகிறேன் அதே நேரம் இதற்கு முன்பு அதை எப்படி இழந்தாய் என்பதை நீ அறிவாய் மீண்டும் அந்த தவறுகளை செய்யாத இரு என் குழந்தையே ஒன்று இல்லாத போதுதான் அதனுடைய அருமை எல்லோருக்கும் தெரியும் அது இருக்கும்போது அதன் அருமை யாருக்கும் தெரிவதில்லை இப்போது உன்னோடு இருப்பவைகளின் அருமையும் இனிமேல் உன்னிடம் வந்து சேரப்போவதின் அருமைகளையும் புரிந்து நடந்து கொள் இழந்ததை பெறுவாய் உன் கோபத்தை ஒரு பொழுதும் உணவின் மீது காண்பிக்காதே உணவை வீணாக்காதே கிடைக்கும் ஒவ்வொன்றின் அருமையை உணர்ந்து கொள் குழந்தையே உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு மனிதரின் அருமையையும் உணர்ந்து கொள் நான் உனக்கு தருவதை பத்திரமாக வைத்துக்கொள் மாபெரும் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது நீ அதை வரவேற்க காத்திரு குழந்தையே வாழ்வில் உனக்கு என்ன இல்லை எல்லாம் இருக்கிறது என்று நினைத்துக்கொள் எல்லாம் சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும் நிம்மதியாக இருக்க நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையையும் உன்னை விடவும் நீ உன் உயிராய் நினைக்கும் என்னை விடவும் பெரிது எதுவும் இல்லை என்று நினை நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாய் உன்னிடம் சொல்லிக்கொள் உனக்கு பரீட்சை வைக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான் எதற்கு அந்த பரீட்சை உன்னை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்துவதற்காக அதற்காக எவ்வளவு காலம் என்று நினைப்பதும் சரிதான் ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால்தான் அது நல்ல முறையில் இருக்கக்கூடும் அவற்றை தான் நான் உனக்கு செய்கின்றேன் இன்னும் உன்னை சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும் எனக்கு புரிகிறது நீ போராடி கொண்டு இருக்கின்றாய் உனக்குள்ளே எது சரி எது தவறு என்று தவறு என்றால் அதை மாற்ற உன்னிடத்திலே நீ யுத்தம் புரிந்து கொண்டு இருக்கிறாய் இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் நான் இந்த குழப்பமான மனநிலையை உனக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறேன் எல்லாம் மாறும் விரைவில் மாறும் உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும் குழந்தையே பயப்படாதே கலங்காதே நீ நன்றாக இருப்பாய் எப்படி சரியாக போகிறது என்று மலைக்கும் விஷயங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லை என்னும் அளவிற்கு மாயமாக மறைந்து போகும் கவலை கொள்ளாதே எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கை வாழ்க்கையல்ல இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்வதற்கு பெயர்தான் வாழ்க்கை வாழ்வில் நீ வெற்றி பெற வேண்டுமானால் பயனில்லாதவற்றை பேசி பொழுதை வீணாக்காதே பயன் உள்ளதை பேசு அல்லது மௌனமாக இருக்க பழகு வாழ்வில் எவ்வளவு முன்னேற நினைக்கின்றோமோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களை நீ சகித்து கொள்ளத்தான் வேண்டும் வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்காதே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்படு என் குழந்தையை நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரமும் வந்துவிட்டது அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில் அவை ருசிக்கண்ணி தயாராக இரு தற்காலிகமாக நீ சந்திக்கும் தோல்விகளால் துவண்டு போகாதே துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவே இந்த சின்ன சருக்கள் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் தைரியத்தையும் பெற்ற உனக்கு வாழ்க்கையில் எல்லா சுகங்களும் வந்து சேரும் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் நீ கூப்பிட்ட மறுநொடியே உனக்கு நான் காட்சி தரப்போகிறேன் விதியும் சதியும் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் உன் தந்தை நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் வருந்தாதி குழந்தையை உன் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும் உள்ளத்தில் உறுதி மனதில் நம்பிக்கை எண்ணத்தில் தெளிவு இவைகளை நீ கொண்டிரு உன் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் இதயமே வெடித்து சிதறிவிடும் அளவிற்கு பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கிறாய் ஆனால் ஒன்றை நீ மறந்துவிட்டாய் அந்த இதயத்திற்குள் தான் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்துள்ளேன் நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலை குலைய வைத்துள்ளது உன் முகத்தில் ஒரு கலவரம் நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதோ என்று நம்ம இதே நிலையிலேயே தந்தை வைத்து விடுவாரோ என்ற பயம் உன்னுள் வந்துவிட்டது இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகின்றது நீ படும் துயரங்களை உன் தந்தையான நான் அறிய மாட்டேனா என்ன அப்போது ஏன் தீர்வுகளை தரவில்லை என்றுதானே நீ கேட்கிறாய் தீர்வுகளை உருவாக்கத்தான் நான் உன்னுள் வந்து அமர்ந்துள்ளேன் என்னை தூற்றுபவர்களுக்கே நன்மைகளை நான் செய்யும்போது நானே கதி என்று என்னை சரணாகதியடைந்திருக்கும் என் பிள்ளையான உனக்கு நான் நல்லது செய்ய மாட்டேனா ஒரு வினாடியில் உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது ஆனால் அந்த வினாடி தான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் உள்ளது ஏனென்றால் நான் கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானது சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றவில்லை என்று தோன்றும் ஒன்றை புரிந்து கொள் நடப்பதை மட்டுமே தான் நான் உனக்கு கூறுவேன் உன் தந்தையான நான் உனக்கு கூறியதை நிச்சயம் நிறைவேற்றி தருவேன் உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாயிருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன் அதை நீ என்றும் மறந்துவிடாதே உன் மனம் புத்தி எதிர்மறை சிந்தனை பயம் கலக்கம் என அத்தனை தேவையில்லாத தோற்றத்தையும் நான் வெளியில் எடுக்கவே இத்தனை நிகழ்வுகளும் நடக்கின்றது கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசிர்வாதங்களோடு வந்தடையும் நாள் வெகு தொலைவில் இல்லை மிக மிக அருகில் வந்துவிட்டது குழந்தையே நல்லது நடக்கும் நல்லதே நடக்கும் நான் உன்னோடு தானே இருக்கிறேன் உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும் என்னை சர்வ சாதாரணமாக மட்டும் நினைத்து விடாதே அனைத்தும் அறிந்தவன் நான் நீயாக என்னை தேடி வரவில்லை வரவும் முடியாது நான் தான் என்னை தேடி உன்னை என்னிடம் வரவழைத்தேன் மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராக மாற போகிறாய் குழந்தையே நான் உனக்கு அருள் செய்வதற்காக காத்திருக்கின்றேன் மனதிற்குள் கஷ்டங்களை வைத்துக்கொண்டு கொண்டு வருந்தாதே உன் தந்தையான என்னிடம் நீ மனம் விட்டு வேண்டினால் உடனே உனக்கு நிம்மதி பிறக்கும் என் தங்கமே நானும் நீயும் வேறு வேறு அல்ல நான் உனக்குள் இருக்கிறேன் நீ எனக்குள் இருக்கிறாய் தொடர்ந்து இதே போலவே நினைத்து வா அப்போது நீயே அதை உணரலாம் ஒவ்வொரு முறையும் உன் மன மலை போல உனக்கு காண்பிக்கும் பிரச்சனைகளை நான் பணி போல உனக்கு விளக்கியுள்ளேன் இப்போதும் அது நடந்துள்ளது உன்னால் அதை உணர முடிகிறதா எதையும் நினைத்து பயப்படாதே எது வந்தாலும் அதை சமாளிக்கும் சக்தி உனக்குள் உண்டு உன் எண்ணத்தில் தேவையற்ற விஷயங்கள் சேராமல் தூய்மையாக இருக்கும்போது உன்னால் மேலும் வெற்றி பெற முடியும் உன் எண்ணத்தில் தீமைகள் கலக்காமல் பார்த்து கொள்ளத்தான் உனக்கு தினமும் பூஜைகள் தேவையான ஒன்றாகிறது வழிபட வழிபட வளர்ச்சி உனக்கு நிச்சயமாக வரும் என் குழந்தையே உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்துள்ளேன் உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும் இது உன் தந்தையின் ஆசிர்வாதம் உத்தரவு அன்பு கட்டளை மற்றும் சுப வாக்கு இதில் நீ எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள் ஆனால் அன்னால் நீ நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய் நீ தைரியமாக இரு என் குழந்தையே என் மீது நம்பிக்கை வைத்த உன்னை வெறும் கைகளாக நான் அனுப்பிவிடுவேனா என்ன நீ இழந்த அனைத்தையும் விரைவில் பெறத்தான் போகின்றாய் நீ இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாகப் போகப் போவது இல்லை நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு தேவையானதை நீ என்னிடமிருந்து என் தங்கமே நீ என்னிடம் உன் மனதால் வேண்டுகிற வேண்டுதல்களை வேண்டுதல்களையெல்லாம் நீ கேட்டால் தான் எனக்கு தெரியுமா என்ன ஒருவேளை நாம் வாய் திறந்து கேட்டால்தான் தந்தை நமக்கு நாம் வேண்டியதை தருவாரா என்றெல்லாம் எண்ணிவிடாதே நீ என்னை முழு மனதோடு நம்பி எப்படி கேட்டாலும் நான் உனக்கு அதை நிச்சயம் தருவேன் உன் ஆசைகளும் எண்ணங்களையும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன் உன்னுடைய மனதில் நீ நினைப்பது எல்லாவற்றையும் நான் நடத்தி காட்டுவேன் உன் துயரங்களை போக்குவதற்காகவே உன் தந்தையான நான் இருக்கிறேன் பொறுமையாக இரு நம்பிக்கையோடும் இரு எனக்கு ஆடம்பரமான பூஜைகள் தேவையில்லை உன் அன்பு மட்டுமே போதும் என் செல்ல குழந்தையான உனக்காக உன் தந்தையான நான் நீ செல்லுமிடமெல்லாம் நான் நிழலாக இருப்பேன் பிரச்சனையையும் பிரச்சனைக்கு உரியவர்களையும் தூரத்தில் வை தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் கோபத்தை காண்பிப்பது தவறு நல்ல விஷயங்களுக்காக மனதில் மாற்றங்களை ஏற்கலாமே தவிர வேறு எதற்காகவும் நீ உன்னை மாற்றிக்கொள்ளாதே நீ நீயாகவே வாழ வாழ்க்கையே சிறந்த ஆசானாக உன்னை வழி நடத்தும் உன்னை முந்தி செல்பவர்களை கண்டு கலங்காதே உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும் துவளாதை குழந்தையே இந்த உலகில் தூற்றுவோர் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள் அவர்களையெல்லாம் கண்டு கொள்ளாமல் நீ உன் கடமைகளை ஒழுங்காக செய் உன் மனம் என்பது இப்போது கனத்து அமைதியோடு இருக்கிறது சில நிகழ்வின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி போய் இருக்கின்றாய் அதை செய்ய நான் இருக்கிறேன் உன்னை மறந்துவிட்டேன் என்று மட்டும் நினைக்காதே ஏனென்றால் என் உயிரே நீதான் உன்னை நான் எப்படி மறப்பேன் விரைவில் அனைத்தும் மாறி இனி எல்லாவற்றிலும் நீ வெற்றி காண்பாய் பயப்படாதே எதற்கும் பயப்படாதே